வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரிவ்யூ என்ன அப்படின்னு சொன்னால் ஹாலிலேண்டுடைய லார்க் M2 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வயர்லெஸ் மைக்னுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது லைட்னிங் கனெக்டர் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. பிகாஸ் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது iPhone 12 4K 30 FPS எடுத்துகிட்டு இருக்கேன். iPhone 14 வரைக்குமே இந்த லைட்னிங் கனெக்டர் தான் இருக்குது. ஸோ இந்த லைட்னிங் கனெக்டருடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, இந்த மைக்னுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஆடியோ ஐஃபோனில் இருக்கக்கூடிய ஆக்சுவல் மைக்னுடைய ஆடியோ. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கவே இந்த கனெக்டர் நான் அப்படியே கனெக்ட் பண்ணுறேன். அண்ட் டிரான்ஸ்மிட்டர் டர்ன் ஆன் ஆகிடுச்சு. டிரான்ஸ்மிட்டர் 1 டிரான்ஸ்மிட்டர் 2 லைட் பிளிங்க் ஆகிடுச்சு. ப்ராபப்ளி இந்நேரத்துக்கு ஆடியோ மாறி இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ முன்ன கேட்ட அந்த ஆடியோக்கும் இப்போ கேட்கக்கூடிய ஆடியோக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கணும். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸும் எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுக்கு இந்த ஆடியோ குவாலிட்டியினுடைய சேஞ்ச் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் கேமராக்கு அப்படின்னு சொல்லியும் USB-Cக்குன்னு சொல்லியும் தனித்தனி கனெக்டர்ஸ் இருக்குது. கூடி சீக்கிரம் அதுக்குண்டான அந்த ரிவ்யூ வீடியோஸும் வரும். யா சி